ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பப்ஜியில் ஒரு நியூ ட்ரிக். அந்த காம்பினியன் எக்லேருந்து ஒரு பேர்டு வர வைக்கிறது எப்படின்னு. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் ஆகிவிட்டு உங்களுக்கு அந்த இடம் எங்கே இருக்குன்னா ஜர்ஜர் பூலில் ஒரு பிளேஸ் ஒன்றில் நான் உங்களுக்கு இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படி எடுக்கிறது, எப்படி அந்த கொண்டு இருக்கிறதுன்னு காட்டுறேன். அந்த பேர்டோடைய நேம் falcon. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன், ஜர்ஜர் பூலுக்கு வந்துட்டேன். ஜர்ஜர் பூலில் அந்த இந்த டவருக்கு மேலே போங்க. சாரி கேஸ், வெரி லக்கியாக இருக்கா, அதனால தான் கொஞ்சம் ஸ்ட்ரக்காக இருக்கிறது. டாப்பிக்கே போங்க. இதாக இருக்குது. ஸோ லைக் ப்ரோ, சாரி. இதை இப்படி பக்கத்தில் இருந்து ஹெச் பட்டன் நினைச்சுக்குங்க. இது நம்மளுக்கு மட்டும் காட்டும், நம்ம டீம்மேட்டுக்கு மட்டும் காட்டும், எனிமிக்கு காட்டாது. த பேர்ட் falcon எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா பாருங்கள். இதில் தான் இருக்குது பாருங்கள், பாருங்கள். நாங்கள் இப்படி படுத்துட்டோன்னா அந்த பேர்ட் போயிடும். இப்படி எடுத்தோன்னா வரும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. இனிமேல் நாங்கள் இன்னும் நல்ல வீடியோஸ் போட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ காய்ஸ், பாய்.